பிரணாம் மாதாஜி. அந்த பேஜ் நம்ம படிக்கணும் இல்லையா? அது வாசிங்க. இன்னொருத்தவங்க யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 57. நேத்து படிக்க வேண்டியது வாசிங்க. யாராவது வாசிக்கிறீங்களா? 57 நான் படிக்கட்டா? நான் சொன்னதே நான் கேட்கல. வாசிக்கட்டா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிங்க வாசிக்கட்டா? மாதாஜி. வாசிங்க வாசிங்க. 57th பேஜ். 56th இல்ல? ஆமா. வாசிங்க. ரெண்டாவது பேராகிராஃப் வாசிக்கணும். நேத்து நம்ம பார்த்தது. ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் தங்கள் இதற்கான நடைமுறை உதாரணங்களை பார்த்திருக்கிறோம். செல்வ செழிப்பு மிக்க மிக உயர்ந்த குடும்பங்களிலிருந்து எங்களிடம் வரும் மாணவர்கள் பௌதீக இன்பத்தில் ஆர்வத்தை இழந்து ஆன்மீக வாழ்க்கையில் ஆர்வம் கொள்கின்றனர். செல்வம் கொழிக்கும் குடும்பத்திலிருந்து வந்தாலும் அவர்களுக்கு பலர் அசௌகரியமான சூழ்நிலைகளையே ஏற்றுக்கொள்கின்றனர். உண்மையில் அவர்கள் கிருஷ்ணருக்காக கோயிலில் வசிக்கவும் வைஷ்ணவர்களுடன் பழகவும் எவ்வித சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றனர். பௌதீக புலனின்பத்தில் ஒருவன் ஆர்வமற்றவனாக இருக்கும்போது ஆன்மீக குருவால் தீட்சை அளிக்க தகுதி பெற்றவனாகிறான். தபசா பரபிரம்மச்சரியனே க்ஷம சதமேன ச ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக தீட்சை பெற முனைபவன் தவம், பிரம்மச்சரியம், மனம், புலன்கட்டுப்பாடு முதலியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று ஸ்ரீமத் பாகவதம் 6.1.13 பரிந்து உரைக்கிறது. ஆன்மீக ஞானம் திவ்ய ஞானா பெற வேண்டும் என்று ஒருவர் விரும்பும் போதே தீட்சை பெற தகுதி உடையவனாகிறான். திவ்ய ஞானம் என்பது தத் விஞ்ஞானம், அதாவது பரமபுருஷனை பற்றிய அறிவு என்று அறியப்படுகிறது. தத் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவாபி கச்சேதத். பரம சத்தியத்தை பற்றி திவ்யமான விஷயத்தை கேட்க ஒருவன் ஆவலாக இருக்கும்போது அவனுக்கு தீட்சை அளிக்கப்பட வேண்டும். இத்தகைய ஒருவன் ஆன்மீக குருவை தீட்சை பெறுவதற்காக நாட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.3.21 தஸ்மாத் குரும் பிரவத் ஏத ஜிஞ்ஞாசு ஸ்ரேய உத்தமம். பரமசத்தியத்தை பற்றி தெய்வீக விஞ்ஞானத்தை அறிய விரும்பும் ஒருவன் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். நெக்ஸ்ட் பேராகிராஃபும் படிச்சுட்டா? ஆக்சுவலா நம்ம நெக்ஸ்ட் பேராகிராஃப் தான் படிக்கணும். சரி படிங்க படிங்க. சரி, இதெல்லாம் நீங்க படிச்சது வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பேராகிராஃப் படிக்கணும். படிங்க. ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றாதவன் ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது. நான் ஆன்மீக வாழ்க்கை மேற்கொள்கிறேன் என்று பெருமையாக மற்றவரிடம் பறைச்சாற்றிக் கொள்வதற்காகவும் ஒருவன் ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது. ஒருவன் ஜிஞ்ஞாசு, அதாவது அதிகாரமுள்ள ஆன்மீக குருவிடமிருந்து கற்பதற்கான ஆவலுடன் இருக்க வேண்டும். அவன் கேட்கும் விஷயங்கள் கண்டிப்பாக திவ்ய ஞானத்திற்கு சம்பந்தப்பட்டதாக ஜிஞ்ஞான ஸ்ரேய உத்தமம் இருக்க வேண்டும். உத்தமம் என்னும் சொல்லானது பௌதீக அறிவிற்கு மேற்பட்ட ஒன்று என்பதை குறிக்கிறது. தம என்றால் ஜட உலகின் இருள் என்று பொருள். உத் என்றால் தெய்வீகமானது என்று பொருள். பொதுவாக மக்கள் பௌதீக விஷயங்கள் பற்றி அறிவதிலேயே ஆர்வமுடன் உள்ளனர். ஆனால் எப்போது ஒருவன் இவ்விஷயங்களில் ஆர்வத்தை இழந்து தெய்வீகமான விஷயங்களில் ஆர்வம் செலுத்துகிறானோ அப்போது அவன் தீட்சை பெற தகுதி வாய்த்தவனாவான். ஒருவர் உண்மையான ஆன்மீக குருவிலிருந்து தீட்சை பெற்று பகவானின் சேவையில் தீவிரமாக ஈடுபடும் பொழுதே அவரை மத்தியம அதிகாரியாக ஏற்க வேண்டும். கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பது மிக உன்னதமானது. ஒருவர் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை கவனமாக 10 வித அபராதங்களை தவிர்த்து ஜபிக்கும் போது பகவானுக்கும் அவரது திருநாமத்திற்கும் இடையே எவ்வித வேறுபாடும் இல்லை என்ற உண்மையை படிப்படியாக உணர்வது நிச்சயம். இத்தகு உண்மையை உணர்ந்தவர்களை ஆரம்ப நிலை பக்தர்கள் மதிக்க வேண்டும். பகவானின் திருநாமத்தை அபராதமின்றி ஜபிக்காவிடில் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் என்பது சாத்தியமில்லை என்பதை நிச்சயமாக ஒருவன் அறிய வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தில் மத்திய லீலா 20.69 கூறப்பட்டது. ஜஹார கோமல ஸ்ரத்தாசே கனிஷ்ட ஜனா கர்மே கிரமே கிரமே
தீஹோ பந்த ஹிவே உத்தமா. ஒருவனது நம்பிக்கை மென்மையாகவும் பலவீனமாகவும் இருந்தால் அவன் ஆரம்ப நிலை பக்தன் எனப்படுகின்றான். ஆயினும் பக்தி வழிமுறையை பின்பற்றுவதன் மூலம் அவன் படிப்படியாக முதல் தர பக்தனின் தளத்திற்கு உயர்வான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ இங்க வந்து ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றாதவன், இப்ப நம்ம பாக்குறோம் தீக்ஷா யாருக்கெல்லாம் எடுக்க முடியும், யாரெல்லாம் வந்து தீட்சை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்த்தோம். சோ எப்படிப்பட்டவங்க ஆன்மீக குருவை வந்து ஏற்றுக்கொள்வது, யாரெல்லாம் ஆன்மீக குருவோட கட்டளைகளை பின்பற்ற முடியாதோ அவங்க வந்து ஆன்மீக குருவை ஏற்கக்கூடாது அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம வந்து பெருமைக்காக நானும் வந்து தீட்சை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கானது கிடையாது. இது நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டார்ட்டே ஆக போறது. அதை நம்ம வந்து தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜிக்னாஷு, அதாவது அதிகாரமுள்ள ஆன்மீக குருவிடமிருந்து இந்த ஞானத்தை கேட்கணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இல்லைன்னா ஒரு பால்ல வந்து ஒரு பாம்போட ஒரு துளி விஷம் பட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னா அனைத்துக்குமே வந்து அனைத்து பாலுமே வந்து விஷமாக மாறிடும். அது போல நம்ம வந்து பௌதீகமான எண்ணங்கள் கொண்டவங்க கிட்ட இருந்து நம்ம ஞானத்தை பெறக்கூடாது. ஜிக்னாஷு அவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னா ஸ்ரேய உத்தமம். ஏன் வந்து நம்ம வந்து சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரே அனைத்தின் மூலம் இருந்தாலும் அவரும் ஒரு குருவை அணுகினார் சாந்திப முனி கிட்ட. அவர் என்ன சொல்றாரு, தத்விதி பிரணிபாத்தேன, அவங்களுக்கு வந்து அடக்கத்தோட சேவைகள் செய்து நம்மளுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. சோ ஆன்மீக குரு என்பது அவசியம் பார்க்கணும். சைத்தன்ய மகாபிரபு சாக்ஷாத் பகவானுடைய அவதாரம் அப்படின்னு பாக்குறோம். 500 வருடங்களுக்கு முன்பு பகவானே வந்து எப்படி பக்தி பண்ணணும்ன்றத சொல்லி தரதுக்காக அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார். அவருக்கும் வந்து ஆன்மீக குரு இருக்காங்க, ஈஸ்வரபூரி. மாதவேந்திர பூரியோட சிஷ்யர் ஈஸ்வரபூரி, ஈஸ்வரபூரியோட சிஷ்யர் சைத்தன்ய மகாபிரபு. சோ நமக்கு வந்து ஆன்மீக குரு முக்கியம். ஏன் அப்படின்னா அவங்க மட்டுமே நம்மள வந்து அவங்க எல்லாம் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். நமக்கு அப்பதான் அவங்கதான் வந்து சரியான அவங்க பெற்ற அதே ஞானத்தை நமக்கு கொடுக்க முடியும். அதனால அவங்களுக்கும் பகவானுக்கும் எந்த வேறுபாடும் இல்லைன்றதுனால அவங்கதான் நம்மளுடைய கரம் பிடித்து பகவானோட நம்மள இணைக்கக்கூடியவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவங்க வந்து உத்தமமானவர்களாக இருப்பாங்க அப்படின்றது. சோ பௌதீக அறிவிற்கு மேற்பட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு வந்து உத்தமம். நம்ம சொல்றோம் அந்த ஜீவன் வாழ்றதுக்காக பண்றது வந்து நம்ம வந்து பௌதிகமான கடமைகள். உஜ்ஜீவனம் அப்படின்னாக்கா இந்த ஆத்மாவுக்கு உண்டான கடமைகளை செய்யறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த உத்தமர்கள் அந்த ஆத்ம ரீதியான செயல்களை வந்து நமக்கு வந்து நினைவு பண்ணி நம்மளை வந்து அந்த ஆன்மீகத்துல கொண்டு போறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அது உயர்ந்த ஆன்மீக குருவிடமிருந்து இந்த ஞானத்தை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது நமக்கு இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ தமனா ஜட உலகோட இருள். சோ உத் என்றால் தெய்வீகமானது. சோ உத்தம, இந்த ஜட இருள்ல இருந்து உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த உத்தமமான மகா பாகவதர்கள் கிட்ட இருந்து நாம இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது இங்க ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எத்தனை பேர் ஆர்வத்தோட நம்ம வந்து இது பண்றோம் இல்லையா? நம்ம வந்து முதல்ல level 1 கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது 150 பேர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. அதுல வந்து ஒரு 1/4 கூட வரது கிடையாது. முதல் நாள் 50 பேர் வருவாங்க. அந்த 10வது நாள் வந்து பாத்தீங்கன்னா அதுல 50% அட்டெண்டன்ஸ் குறைஞ்சிடும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். அந்த level 1 முடிச்சதுக்கு அப்புறமும் திருப்பி நம்ம அந்த level 2, level 3 இவ்வளவு தூரம் நம்மளுக்கு டிராவல் பண்ணி வந்திருக்காங்க இல்லையா? சோ மக்கள் வந்து பௌதிகமான விஷயத்துலதான் அதிகமான நாட்டம் செலுத்துறாங்களே தவிர்த்து ஆன்மீக விஷயங்கள்ல ஒருபோதும் இல்ல அவ்வளவு நாட்டம் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா இந்த கலியுகம், இந்த யுகம், நாம இருக்கக்கூடிய இந்த யுகம் இரும்பு யுகமாக கருதப்படுகின்றது. இருந்தாலும் இந்த யுகத்திலயும் ஒரு பெரிய நன்மை, அதாவது நாம ஏதாவது சின்னதா புண்ணிய செயல்கள் செய்தா அதோட பலன்கள் உடனே கிடைச்சிடுமா. பாவ செயல்கள் கொஞ்ச நாள் கழிச்சுதான் கிடைக்கும். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. 18வது அத்தியாயம் முதல் ஸ்கந்தம் 18வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ அதுல வந்து இந்த பௌதிக கலியுகத்துக்கே உண்டான நன்மை பயக்கக்கூடிய செயல்களும் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ நம்ம வந்து புண்ணியங்கள் சிறிதா செய்தாலும் அதனுடைய பலன் பல மடங்கா நமக்கு கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த பௌதிகமான விஷயங்களை நாம தவிர்க்கணும். தெய்வீகமான விஷயங்களை நம்மள
ஆர்வத்தை வளர்த்து கொள்ளணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ எப்போ ஒருத்தவங்க வந்து பௌதிகமான விஷயத்தை தவிர்த்து ஆன்மீகமான விஷயத்துல நாட்டம் செலுத்துறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா தீட்சை பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அவங்க வந்து உம் ஒரு ஆன்மீக குருவிடத்திலிருந்து ஆஹ் ஞானத்தை பெற்று தீட்சை பெற்று அவங்க பக்தி தொண்டுல ஈடுபடும் போது அவங்கள மத்தியம அதிகாரிகளாக நாம மதிக்க வேண்டும். நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கு முன்னாடி அவங்க கிட்ட எத்தனையோ கெட்ட பழக்கங்கள் இருந்திருக்கலாம். அவங்க வேறு தாழ்வான ஒரு செயல்களை செய்து இருந்திருக்கலாம். ஆனா கிருஷ்ண உணர்வுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து நம்ம பார்க்கின்ற பார்வை வேற மாதிரி இருக்கணும். ஏன்னா இப்ப அவங்க வந்து பகவானே தன்னுடைய இதயத்துல திண்டு அவங்க நடந்து போறாங்க இல்லையா? சோ பக்தி பத்தோடு ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுடைய பழைய விஷயங்களை சொல்லியோ அல்லது பழைய விஷயங்களை நினைவு கூர்ந்தோ அவங்கள வந்து நாம தரக்குறைவாக நடத்தக்கூடாது. எப்போ ஒருத்தவங்க பௌதிகமான விஷயத்துல இருந்து விடுபட்டு ஆன்மீகமான விஷயத்துல முன்னேறி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட தீட்சை பெற்று பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்களோ அப்ப அவங்க என்ன ஒரு தாழ்வான நிலையில இருந்தாலும் இப்ப தூய்மை அடைந்து உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த மரியாதையை கொடுக்கணும். மத்தியம அதிகாரிக்கு உண்டான மரியாதை பணிவான வணக்கங்களை வந்து நாம சமர்ப்பிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவானுடைய நாமங்களை உச்சரிப்பது ரொம்ப உன்னதமானது. அதே விஷயம் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை கவனமாக 10 விதமான அபராதங்களை தவிர்த்து ஜபிக்கும் போது பகவானுக்கும் அவருடைய திருநாமத்திற்கும் இடையில எந்த வேறுபாடும் இல்லை அப்படின்ற உண்மையை நம்மளால உணர்வது நிச்சயம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதாவது நம்ம பக்தி பண்ணிட்டே இருக்கோம், கண்டிப்பாக நிறைய டவுன்ஸ் இருக்கும், சரிவு இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ஓகே, நம்ம இன்னும் சஸ்டெயின் பண்ணணும் அந்த முயற்சியை வந்து நம்ம பார்த்தோம்ல, எதெல்லாம் பக்திக்கு உகந்ததுன்றத பார்த்தோம். அதே ஆர்வம், அதே உற்சாகம், நம்பிக்கையோட பகவான் இருக்கார் அப்படின்ற அந்த உறுதியான ஒரு இதோட நம்ம நிலைப்பாட்டோட பக்தியில பக்தி பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். சோ பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது ரொம்ப உத்தமம். அதையும் காட்டிலும் ரொம்ப உத்தமமானது எது அப்படின்னா அந்த 10 வித அபராதங்களை தவிர்த்து நாம உச்சாடனம் செய்வது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் ஆரம்ப நிலை பக்தர்கள் மதிக்க வேண்டும். பகவானோட திருநாமத்தை அபராதம் இல்லாம ஜபிக்கல அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் என்பதே சாத்தியம் இல்லை. அதனாலதான் நமக்கு தினமும் மங்களார்த்தியப்ப நம்ம சொல்றோம். எதற்கு வந்து சேத்தோதர்ப்பணமார்ஜனம் தவமகாபவாக்னி நிர்வாபனம், எதற்கு வந்து நம்ம வந்து சிக்ஷாஷ்டகம் பாடுறோம், எதற்கு வந்து 10 அபராதங்களை நம்ம வந்து சொல்றோம். அப்ப நம்ம வந்து நம்மளோட நிலையை, நம்ம என்ன நிலையில இருக்கோம், எவ்வளவு தூரம் நம்ம வந்து பக்தியில உயரணும். அப்ப நாம சைத்தன்ய மகாபிரபு வந்து பகவானிடத்துல வந்து வேண்டுதல் வைக்கின்றார். நான் எவ்வளவு ஒரு தாழ்ந்த நிலையில இருக்கேன், உங்களுக்கும் உங்க நாமத்துக்கும் எந்தவித வேறுபாடும் இல்ல, உங்களோட சக்தி எல்லாம் உங்க நாமத்துல இருக்கு. அப்ப கூட நான் வந்து அதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு தாழ்வான நிலையில இருக்கேனே அப்படின்னு அந்த இதை நம்ம உணர்ந்து பாடும்போது நமக்காகவே அவர் வந்து அதை பாடியிருக்கார். அப்ப நம்மளுடைய அந்த உண்மையான நிலை என்னன்றதை உணர முடியும். தவறுகளை தவிர்த்து நாம வந்து தூய்மையாக நாம உச்சாடனம் செய்ய முடியும். 10 குற்றங்கள் இருக்கு இல்லையா, அபராதங்கள், அதெல்லாம் விடுத்து நாம உச்சாடனம் செய்ய முடியும். அதுக்குதான் தினமும் நம்ம வந்து 10 குற்றங்களை வந்து வாசிக்கிறோம். அப்ப நாம பக்தர்களை நிந்திக்க கூடாது. நம்ம அந்த 10 விதமான குற்றங்கள் இருக்கு இல்லையா, அதை நினைவு கூறணும். ஏன்னா இப்ப நம்ம அடுத்தடுத்த நிலையில உயர்ந்துட்டே இருக்கோம். இப்ப லெவல் 3 வந்தாச்சு, அடுத்து 4, 5ன்னு போறோம். நம்ம படிச்சதை எப்ப பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்றோமோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உண்மையாலுமே வந்து அந்த பக்தி இதுல வந்து முன்னேறோன்றதுக்கு வந்து ஒரு உதாரணம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அபராதம் இல்லாம பகவானுடைய நாம உச்சாடனம் செய்யல அப்படின்னா அங்க வந்து முன்னேற்றம் என்பது கிடையாது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஜாஹாரோ கோமல ஸ்ரத்தாசே கனிஷ்ட ஜன கிரமே கிரமே தியோ பக்த இப்பே உத்தம. ஒருவனது நம்பிக்கை மென்மையாகவும் பலவீனமாகவும் இருந்துச்சுன்னா அவன் ஆரம்ப நிலை பக்தன் எனப்படுகின்றான். நம்பிக்கை என்ன நம்பிக்கை? பகவான் மேல இருக்க நம்பிக்கை. அது ரொம்ப சன்னமா இருந்துச்சு, ஒரு மென்மையாக இருக்கு, ஓகே இன்னைக்கு பகவானோட டெம்பிளுக்கு வந்திருக்கோம், நாளைக்கு வேற எங்கேயோ கூப்பிடுறாங்க, இல்ல ஓகே இன்னைக்கு இத்தனை ரவுண்ட்ஸ் தான் பண்ணோம், நாளைக்கு மிச்சத்தை நாளைக்கு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பலவீனமான ஒரு மென்மையான நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களெல்லாம் வந்து ஆரம்ப நிலை பக்தர்கள். இருந்தாலும் பக்தி வழிமுறையை பின்பற்றதன் மூலமாக அவங்க படிப்படியாக முதல் தர பக்தன் தளர்வுக்கு உயர்வானவங்க வந்து உயர்த்தப்படுறாங்கன்னு பாக்குறோம்.
அனைவரும் தங்களது ஆன்மீக வாழ்வை கனிஷ்ட நிலையில் தான் தொடங்குகின்றனர் இல்லையா? அது நம்ம யாரும் சுகதேவ கோஸ்வாமிகள்லாம் என்ன ஒரு உயர்ந்த நிலை, பரமாத்மா நிலையை அவங்க உணர்ந்தவர்கள் இல்லையா? அவங்களும் தூய பக்தர்களா மாறினாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சோ இங்க தங்களுடைய ஆன்மீக வாழ்வை எல்லாருமே அந்த கனிஷ்ட நிலையில தான் தொடங்குறாங்க. ஆனா ஹரிநாமத்தை பரிந்துரைக்கப்பட்ட சுற்றுகள் முறையாக ஜபிக்கிறதுனால உத்தம அதிகாரியோட நிலைக்கு படிப்படியாக உயர்த்தப்படுவார்கள். நம்ம கண்கூடாக பாக்குறோம் இல்லையா? கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க மேபி ஒரு ரொம்ப தாழ்வான நிலையில இருந்திருக்கலாம், தாழ்வான குணங்களை கொண்டிருக்கலாம். ஆனா எப்ப பக்தி மார்க்கத்துல வராங்களோ கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய அந்த தீமையான செயல்களை விளைவிக்கக்கூடிய குணங்கள் எல்லாம் அவங்களை விட்டு போயிடுதுன்றதை நம்ம பார்க்கிறோம். சோ அத்துணை சக்தி வாய்ந்தது பகவானுடைய நாம உச்சாடனம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ அப்படி கனிஷ்ட நிலையில இருந்து உத்தம அதிகார நிலைகளுக்கு கண்டிப்பாக முன்னேற முடியும், உயர்த்தப்படுகின்றார்கள் நாம உச்சாடனத்தின் மூலமாகவே அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ண பக்தி இயக்கம் தினமும் 16 சுற்றுகள் ஜபிப்பதை பரிந்துரைக்கின்றது. நம்ம கௌடியதுல பாத்தீங்கன்னா 63 முறை சுற்றுகள் நம்ம ஜபம் பண்ணணும் அங்க தீட்சை எடுக்கிறதுனாலே. புரோபாதர் நமக்காக எவ்வளவு தூரம் கருணையோட இவ்வளவு தூரம் இறங்கி நிறைய அதாவது அந்த ஸ்பிரிச்சுவலா சில விஷயங்களை பண்றதுக்கு செய்யறதுக்கு ஒரு தனிப்பட்ட தைரியம் வேணும். கிருஷ்ண பக்தி எல்லா இடத்துக்கும் கொண்டு போனோம். அப்ப எங்கெல்லாம் கொஞ்சம் அந்த நெளிவு சுழிவு கொஞ்சம் அந்த இதெல்லாம் தளர்த்து கொண்டு இல்லையா? ஏகாதசி அன்னைக்கு சில சம்பிரதாயத்துல ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருப்பாங்க. புரோபாதர் நீ ஃபாஸ்டிங் இருந்து சாப்பிடலன்னு நினைச்சு பக்தி பண்ணாம இருக்கிறத விட ஏகாதசி அப்ப என்ன உணவு எடுத்துக்கலாமோ அத நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா பக்தியை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். உங்களுடைய இட் இஸ் சாண்டிங் பண்றதா இருக்கலாம், பக்தி படிக்கிறதா இருக்கு, சாஸ்திரம் படிக்கிறதா இருக்கலாம், மத்தவங்களுக்கு சொல்றதா இருக்கலாம், இல்ல பக்தி தொண்டு செய்யறதாக இருக்கலாம். அதுல நீங்க போக்கஸ்டா இருக்கணுமே தவிர்த்து நான் ஃபாஸ்டிங் இருக்கேன்னு அதே தாட்ஸோட இருக்க கூடாது. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. எந்த வேலையுமே செய்யாம பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கணும்னு நினைப்பாங்க, உயர்ந்த நிலை. ஆனா அதுக்காக அவங்க பண்றாங்க நானும் அதே பண்ணணும் அப்படின்ற அந்த காப்பி கேட் அல்ல அந்த பொறாமை குணம் இருக்கக்கூடாது. பக்தியில நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அந்த நிலையில இருந்து பக்தி பண்ணணும். பிரபுபாதர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு கிரகஸ்தரா, ஓகே, கிரகஸ்தரா வீட்டுல என்ன கடமைகள் இருக்கோ அந்த கடமைகளை செய்து கொண்டு நீங்க பக்தி மார்க்கத்தை செய்யணும். மாதாஜிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க விக்கிரக வழிபாடு பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய குழந்தைகளை கரெக்டான இதுல பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு போல்டு டெசிஷன் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு ஆன்மீக குருவால முடியும் இல்லையா? 63 மாலை ஜபம் பண்ணணும் கௌட்டி மட்ல. இங்க புரோபாதர் நமக்கு ரொம்ப எளிமையாக 16 மாலைகள் சொல்லியிருக்காரு. ஒருத்தர் சொன்னாரு, நான் நிறைய பகவானுடைய நாம உச்சாடனம் பண்ண போறேன் அப்படின்ட்டு. அவர் சொன்னார், எச்சரிக்கின்றார் புரோபாதர், வேண்டாம். இருந்தாலும் அவர் இல்ல, நான் போய் விருந்தாவனம் போய் அங்க ஸ்டே பண்ணி நான் ஃபுல்லா இது பண்ண போறேன். அவங்க கொஞ்ச நாள் போய் அங்க பக்தியில பண்ண முடியாம அவங்க வீழ்ச்சி அடையறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அப்படின்னா பக்தர்கள் சங்கம்ன்றது ரொம்ப முக்கியம். பக்தியில முன்னேறுவதற்கு பக்தர்களுடைய சங்கம் முக்கியம். தூய பக்தர்களுடைய சங்கம். அங்க பௌதிகமான விஷயங்கள் பேசப்படக்கூடாது. புரோபாதர் சொல்வார், நீங்க இப்படி சாண்டிங் போயிட்டீங்கன்னா யாரு கிருஷ்ண பக்தியை பரப்புறது இல்லையா? நம்மளுடைய நம்மளுடைய இதோட நோக்கமே பாத்தீங்கன்னா ஆச்சார் பிரச்சார். நம்ம என்ன படிக்கிறோமோ ஆச்சாரியர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும். அதுதான் ஒரு ஒரு நம்மளுடைய விஷன் ஆஃப் இஸ்கான் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்ப்போம். ஓகே, அது மட்டுமல்ல, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா மேலை நாட்டவர்களால் ஜபமாலையில் ஹரிநாமத்தை உச்சரிக்கும் போது அதில் நீண்ட நேரத்திற்கு மனதை ஒருமுகப்படுத்த இயலாது. அதனாலதான் பிரபுபாதர் கருணையோட 16 மாலைகள் கொடுத்திருக்கார். அதனாலதான் குறைந்த அளவு சுற்றுகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் குறைஞ்சது 63 சொன்னோம், 64 சுற்றுகள் நாமத்தை ஜபிக்கல அப்படின்னா அவன் பதித்த அல்லது பக்தி தொண்டிலிருந்து விழுந்தவனாக கருதப்படுகின்றான். எத்தனை மாலை சுற்றுகள்? 64 சுற்றுகள். எதுல? கௌட்டிய மட்டத்துல. ஆனா அந்த விதியை தளர்த்து கொடுத்திருக்கார் பிரபுபாதர் நமக்கு. நீ 64 மாலை ஜபம் பண்ணிட்டே இருந்தனா கிருஷ்ண பக்தியை மத்தவங்களுக்கு யார் எடுத்து செல்றது? எத்தனை சர்வீஸ் இருக்கு, டிரான்ஸ்லேஷன் சர்வீஸ் இருக்கு, நிறைய லாங்குவேஜ் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும். அத இப்ப வருங்கால சந்ததிக்கு ஏத்த மாதிரி அனிமேஷன் டேலண்ட் இருக்குன்னா அதுல கொண்டு வரணும்.
சோ நிறைய நிறைய சர்வீஸ் இருக்கு நம்ம பண்ணணும். சோ அதனால நீங்க 64 மாலை ஜபங்கள் பண்ணி நீங்க உங்களை பியூரிஃபை பண்றதாக இருக்கட்டும், இல்ல உங்களோட ஆன்மீக தனிப்பட்டதுல முன்னேறினதாக இருக்கட்டும். ஆனா யாரு வந்து இந்த வீழ்ந்த ஆத்மாக்களை கொண்டு வரதுக்கு வந்து முனைப்பாக இருக்க முடியும்? நம்ம தானே செய்யணும். அதனால பிரபுபாதர் இங்க வந்து கருணையோட 64 மாலைகளுக்கு பதிலாக நமக்கு வந்து 16 மாலைகள் தான் கொடுத்திருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாஸ்திரம் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி 64 மாலைகள் ஜபிக்கல அப்படின்னாக்கா அவங்க வந்து வீழ்ந்தவர்களாக கருதப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ நாம கபடமின்றி பரமபுருஷ பகவானுக்கு சேவை புரிவதில் உண்மையுடன் தீவிரமாக முயன்றால் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையை நாம் எதிர்பார்க்கலாம். அவர் பத்தித்த பாவனர், வீழ்ச்சியுற்றவர்களை எல்லாம் மீட்கக்கூடியவர் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சைத்தன்ய மகாபிரபுவோட மாபெரும் பக்தரான ஸ்ரீல சத்யராஜகான் பகவானிடம் ஒரு வைஷ்ணவனை எவ்வாறு அறிந்து கொள்வது அப்படின்னு கேக்குறார். யாரு? அவருடைய சீடன் ஸ்ரீல சத்யராஜகான் அப்படின்றவர். அதுக்கு வந்து பகவான் என்ன சொல்றார்? பிரபு கஹே ஜார முகேஷுனி ஏகபார கிருஷ்ண நாம சேயி பூஜ்ய சிரேஷ்ட சவாகார. ஒருவன் கிருஷ்ண என்னும் திருநாமத்தை ஒரு முறையேனும் உச்சரித்தால் அவனை பொதுமக்களில் சிறந்தவனாக இருக்க வேண்டும். பகவானுடைய நாமத்தை ஒரு தடவை சொன்னா கூட அவங்கள வந்து என்ன பண்ணணுமா? சிறந்தவர்களாக கருதணும் அப்படின்ற. அத்தையேவ ஜார முகே ஏக கிருஷ்ண நாம சேயித வைஷ்ணவ கிரக தாகார சம்மான. கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கிறதில் ஆர்வம் கொண்டவரையும் கிருஷ்ணரின் திருநாமங்களை பயிற்சினால் உச்சரிக்க விரும்புபவரையும் வைஷ்ணவராக ஏற்று அவருக்கு மனதளவில் மரியாதை செலுத்த வேண்டும். சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்திய லீலையில சொல்லப்பட்டிருக்கு. யாரெல்லாம் பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறாங்களோ இல்ல உச்சரிக்கிறதுக்கு முனைப்பு காட்டுகின்றார்களோ, அந்த நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு பயிற்சி எடுக்கிறாங்களோ, நம்ம எல்லாம் உண்மையாலுமே நேத்துதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? நாம வந்து ஜம்புத்வீபத்துல பிறந்திருக்கோம், பாரத வருஷத்துல இருக்கோம். உண்மையாலுமே நம்ம வந்து பகவானுடைய கருணையினால ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஏன்னா நாமத்தை நம்மளால சரியா உச்சாடனம் செய்ய முடிகின்றது இல்லையா? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஆனா இப்ப மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால ஹரே அப்படின்றத சொல்ல முடியாது. ஹேர் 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 ஹேர்ன்னு சொல்லுவாங்க. சோ நம்மளோட இதுல லாஸ்ட் டைம் பிருந்தாவன் போயிருந்தப்ப அங்க ஒரு ஃபாரின் பிரபு வந்து சொன்னாங்க, நீங்க எல்லாம் எவ்வளவு ஒரு பிளெஸ்டு சோல். ஏன்னா நீங்க வந்து நாமத்தை அழகா உச்சாடனம் பண்றீங்க. அந்த பேரு பகவானுடைய நாமம் சொல்றதுக்கு அவங்க தனியா பிராக்டிஸ், அவங்க டங் ட்விஸ்ட் எல்லாம் பண்ணி பிராக்டிஸ் பண்றாங்க. இங்க அதுதான் பார்க்கணும். யாரெல்லாம் முனைப்பு காட்டுகின்றார்களோ, ஆர்வம் காட்டுகின்றார்களோ, அல்லது நாம உச்சாடனம் செய்ய பயிற்சி செய்து கொள்கின்றார்களோ, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்? மதிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. பொதுமக்களே உயர்ந்தவர்களாக கருதப்படுறாங்க அவங்க. எங்களுடைய நண்பர்களில் ஒருவரான புகழ்பெற்ற ஆங்கில பாடகர் ஒருவர் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிப்பதில் பேரார்வம் கொண்டு தமது பாடல்கள் பலவற்றில் கிருஷ்ணரின் திருநாமங்களை பலமுறை பாடியிருக்கார். அவர் கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்பவர்களுக்கும் தமது இல்லத்தில் உள்ள கிருஷ்ணரின் படங்களுக்கும் மரியாதை செலுத்துறார். மொத்தத்துல அவர் கிருஷ்ணருடைய நாமங்களை பற்றியும் கிருஷ்ணரோட லீலைகளை பற்றியும் மிக உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருப்பதால் நாங்கள் அவருக்கு மரியாதை அளிக்கின்றோம். இங்க வந்து பிரபுபாதர் சொல்றார், அவர் வந்து ஒரு வெகுஜன மக்களாகவே சாமானியனாகவே இருந்தாலும் கூட கிருஷ்ணரோட நாமத்தை தன்னோட பாடல்களை கொண்டு வர்றதுக்கு பாக்குறார். அது போல இந்த ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா? ஹரே கிருஷ்ணா ஹரே ராம். அது கொஞ்ச இது பல வருடங்களுக்கு முன்பாக ஹிந்தில வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்டோட வந்த பாடு. அதை வந்து எல்லாரும் கேட்கும்போது கூட பிரபுபாதருடைய ஆன்சர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அவுட் ஆஃப் பவுலா தான் இருக்கும். அவரோட தாட்ஸே வந்து டோட்டலா டிஃபரெண்ட். இப்படி கூட நம்ம யோசிக்க முடியுமா அப்படின்னு. நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து என்னடா அது, நம்ம வந்து பகவானை பத்தி சொல்றோம், இவங்க இந்த பௌதிகமான நிலையில எப்படியெல்லாம் இருக்காங்க, இன்னும் அவங்க வந்து இழிவுபடுத்துறாங்களே அப்படின்னு நமக்கு வேதனையாக இருக்கும். அவர் வந்து சொல்றாரு, அட்லீஸ்ட் அது மூலமாச்சும் அவன் வந்து பகவானுடைய நாமத்தை சொல்றான் இல்லையா? ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் சொல்லிட்டு நாமத்தை சொல்றான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒரே வார்த்தை முடிச்சிட்டார். சோ அந்த மாதிரி உயர்ந்த பாகவதர்கள் எல்லா நிலையும் வந்து சமச்சித்தா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க, ஒரே நிலையில இருக்கவங்க, பகவானை பத்தின எண்ணங்கள்ல மட்டுமே இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
சோ இங்க யாரொருவர் இறுதியாக யாரொருவர் திருநாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவதற்கு முயல்கின்றாரோ அவருக்கு வைஷ்ணவர்கள் எப்பொழுதும் மரியாதை செலுத்த வேண்டும். நாம வந்து யாரெல்லாம் பகவானுடைய நாமத்தை சொல்லி அதுல முன்னேறணும்னு முயற்சி பண்றாங்களோ நேர்மையாக அவங்களுக்கு வந்து நம்ம மரியாதைப்படுத்தணும். அதே சமயம் மாபெரும் பிரச்சாரர்களாக இருக்க வேண்டிய எமது காலத்தை சேர்ந்தவர்கள் சிலர் பகவானின் திருநாமத்தை உச்சரிக்காத காரணத்தினால் படிப்படியாக பௌதீக வாழ்வில் வீழ்ந்ததையும் யாம் கண்டிருக்கின்றோம். சோ யாரெல்லாம் பிரச்சாரம் பண்ற அளவுக்கு உயர்ந்துட்டு ஆனா நாம ஜபம் பண்ணாம அவங்க வீழ்ச்சி அடைந்தவங்களும் பார்த்திருக்காங்க. நம்மளோட டெம்பிள்ல கூட நம்ம கிளாஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னாக்கா முதல் தகுதி என்ன அப்படின்னாக்கா 16 மாலைகள் ஜபம் செய்வது. சோ அது வந்து ஒரு டீச்சராக நமக்கு வந்து சொல்லப்பட்டது. அது வந்து கிரவுண்ட் ரூல். அது நம்ம அது இருந்தாதான் அடுத்த நிலைக்கே போக முடியும். சோ அதுக்குதான் நம்ம வந்து எல்லாரும் சொல்றோம். நீங்க எப்படியாவது உங்களோட டீம்ல இருக்கவங்கள சாண்டிங் காலையில பண்றது உத்தமம். ஆனா அது முடியாத பட்சத்துல அந்த ஹோல் டேல எப்படியாவது தூங்குறதுக்கு முன்னாடி அதை பண்ண வைக்கணும் அப்படின்னு. சோ இங்க வந்து பிரபுபாதர் சொல்றார், யாரெல்லாம் பிரச்சார நிலையில உயர்ந்தவங்க ஆனா நாம ஜபம் செய்யாததுனால அவங்க விழுந்ததை நாம பார்த்திருக்கோம். சனாதன கோஸ்வாமிக்கு உபதேசிக்கையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பக்தி துண்டை 3 வகையாக பிரிக்கின்றார். இதெல்லாம் நம்ம அவர் சொன்னதுல இருந்து தானே நம்ம பார்க்கிறோம். சைத்தன்ய மகாபிரபு ஒரு உயர்ந்த நிலையில வந்து அவர் வந்து கொடுக்கின்ற உபதேசத்தை தான் ரகுநாத சுவாமிகள் வந்து தொகுத்திருக்காருன்றதை பார்க்கலாம். சாஸ்திர ஜுக்தி நாஹி ஜானே திரேஷ்டே ஸ்ரத்தாவான் மத்தியம அதிகாரி ஹே சே இ மகாபாகியவான். சாஸ்திர சித்தாந்தங்கள்ல பூரண அறிவு இல்லாத போதும் எனக்கு வந்து சாஸ்திரத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதில் உறுதியான நம்பிக்கையை வளர்த்து பக்தி தொண்டுல இருந்து விலகாமல் உறுதியுடன் இருப்பவரே மத்தியம அதிகாரி. சாஸ்திரத்தை பத்தி எனக்கு ஒரு ஞானம் இல்லை, ஆனாலும் எந்த காரணத்தை கொண்டும் கிருஷ்ண பக்தியை விட்டு விலகாம பகவானுடைய நாமத்தை நம்பிக்கையோடையும் உறுதியோடும் உச்சரிக்கின்றார்கள் அல்லவா, அவங்கதான் வந்து மத்தியம அதிகாரிகள். இவங்க வந்து ரொம்பவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு எங்க சொல்லப்பட்டிருக்கு? சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலையில சொல்லப்பட்டிருக்கு. யார் இந்த மத்தியம அதிகாரிகளோடது? ஸ்ரத்தாவான், உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள். யாரு? மத்தியம அதிகாரிகள். பக்தி தொண்டில் மேலும் முன்னேற அவரே உண்மையான தகுதி வாய்ந்த நபர். அடுத்து மகாபாகவதர்களாக மாற, உத்தம அதிகாரிகளாக மாறுறதுக்கு இந்த மத்திய அதிகாரிகளுக்கு தகுதி இருக்கு. ஏன்னா அவங்க சஸ்டெயின் பண்றாங்க, அந்த கிருஷ்ண பக்தியை சஸ்டெயின் பண்றாங்க. சோ இத எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரத்தாவான் ஜனஹய பக்தி அதிகாரி உத்தம மத்தியம கனிஷ்ட ஸ்ரத்தா அனுசாரி. ஒருவனது நம்பிக்கையின் அளவை பொறுத்துதான் பக்தி தொண்டில் ஆரம்ப நிலையிலோ இடைநிலையிலோ மிக உயர்ந்த நிலையிலோ அவன் பக்தனாக தகுதி பெறுகின்றான். சோ நம்பிக்கை ஸ்ரத்தான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல எனக்கு வந்து நம்பிக்கை வரணும், அப்பதான் நான் பக்தியில அடுத்த நிலை என்னன்றதே நம்ம பார்க்க முடியும். ஸ்ரத்தா சப்தே விஸ்வாச கஹே திருஷ்டே நிச்சய கிருஷ்ண பக்தி கைலே சர்வகர்ம கிருத்தஹ. கிருஷ்ணருக்கு தெய்வீக அன்பு தொண்டு ஆற்றுவதனால் இதர கர்மங்கள் அனைத்தையும் ஒருவன் இயற்கையாகவே நிறைவேற்றி விடுகின்றான். நம்ம பகவத்கீதையில பார்த்திருக்கோம் இல்லையா, எப்ப நாம வந்து ஆன்மீகம் சார்ந்த செயல்களை செய்யும் போது பௌதீக லாபங்களும் தானாகவே வந்துவிடும். அது போல பௌதீகவாதிகளும் நம்ம 3 விதமான ஜனங்கள் பாக்குறோம் இல்லையா, கர்மிகள், வைஷ்ணவர்கள், பக்தர்கள், அதுக்கப்புறம் வந்து ஞானிகள், யோகிகள்லாம். மற்ற பக்தி மார்க்கத்துல இருக்கவங்க தான் வந்து ஒரு விஷயத்த பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுக்காக தனிப்பட்ட முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா பக்தர்கள் வந்து அப்படி அல்ல. ஒரு விஷயத்த பக்தியில செய்யும் போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுல வந்து முன்னேற்றம் கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ இங்க பக்தர்களுக்கு வந்து தனியா எதுவும் செய்யணும், மெனக்கடணும் தேவையில்லை. பக்தி பண்ணும் போதே அதுல நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் வந்துரும். சோ ஸ்ரத்தா அல்லது கிருஷ்ணரின் மீதான நம்பிக்கை கிருஷ்ண உணர்வு அல்லது பக்தியின் தொடக்கம். ஸ்ரத்தா தான் வந்து தொடக்கம் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. பகவத்கீதையில கூறப்பட்டுள்ளவை நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்கள். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையோட முன்னுரையில பிரபுபாதர் கொடுத்திருக்க, அட்லீஸ்ட் பெயரளவாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மூல முழுமுதற் கடவுள்ன்றத ஒத்துக்கோ, அதை நீ மனசுல எடுத்துக்கோ, அப்பதான் உனக்கு பகவத்கீதை புரியும் அப்படின்றத சொல்லியிருக்க.
ஏன் அத்தனை புத்தகங்கள் இருக்கும்போது அவர் எழுதுறார் பகவத்கீதையை மீண்டும்னா, பகவத்கீதை உண்மை உருவில் எது என்ன நிலையில சொல்லப்பட்டிருக்கோ அந்த பாவத்துல அப்படியே கொடுக்கிறார் பிரபுபாதர். சோ பகவானே மூல முழுமுதற் கடவுள் அப்படின்றத நீ ஒத்துக்கிட்டாதான் நீ வந்து படிக்கவே முடியும். அந்த ஞானமே நமக்கு புரியும் அப்படிங்கிறார். ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப நேர்மையாகவும் வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்கார் நமக்கு. சோ இங்க சொல்றார் நம்பிக்கை உள்ளவர்களுக்கான அதிகாரப்பூர்வ உபதேசங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவை எவ்வித தேவையற்ற வியாக்கியானங்களும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எந்த ஒரு தேவையற்ற வியாக்கியானங்கள்லாம் தேவையில்லை, அப்படியே அதை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த வழியில தான் அர்ஜுனனும் பகவத்கீதையை ஏற்றுக்கொண்டான். சோ எப்படி வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார், கடைசியில அவர் குழப்பமாக இருந்தாலுமே கடைசியில வந்து என்ன சொல்றாரு, அப்படியே ஏற்றுக்கொண்டார் அப்படின்றது. பகவத்கீதை கேட்ட பிறகு அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன் மாம் வதசி கேசவ, கிருஷ்ணரே தாங்கள் எனக்கு கூறியவை அனைத்தையும் உண்மை என நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்றார். என்ன குழப்பம் இருந்தாலும் கடைசியில என்ன பண்றாரு, அவரிடத்துல முழுமையாக சரணாகதி செய்து நீங்க சொல்றீங்க நான் செய்யறேன், அவ்வளவுதான், அந்த நிலைக்கு வந்துட்டார் இல்லையா. சோ இதுவே பகவத்கீதையை உணர்வதற்கு சரியான முறை. மேலும் இதுவே ஸ்ரத்தா எனப்படுகின்றது. அவரே அனைத்தும்ன்றது அவர் வந்து முழுமையாக நம்பினதுனால அவர் சொன்னதை சிறமேற்கொண்டு செய்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவத்கீதையின் ஒரு பாகத்தை மட்டும் தனக்கு விருப்பமான விளக்கங்களாக ஏற்று மற்ற பாகத்தை ஒதுக்குதல் என்றும் பலனளிக்காது. ஏன்னா ஈவன் நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்தே கூட ஒரு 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 ஸ்லோகத்துக்கு பௌதிகம் சார்ந்த விளக்கங்களையும் கொடுக்க முடியும், ஆன்மீகம் சார்ந்த விளக்கங்களையும் கொடுக்க முடியும். சோ அது வந்து பகவத்கீதையிலுமே இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ சரியான விதத்துல புரிந்து கொள்வது என்பது மிக முக்கியமான ஒன்று. எனக்கு பிடிச்ச ஒரு சில விஷயத்தை எடுத்துக்கிறது, ஒரு சில விஷயத்தை விட்டுறது நம்ம இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் வந்து நம்ம பாக்குறோம், ஓகே ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நித்தியமான ஒன்று. எல்லாரும் வந்து எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஓகே நான் ஆத்மான்றதை உணர்ந்து கொள்கின்றேன். ஆனா அதே சமயத்துல மத்தவங்க கிட்டயும் ஆத்மா பரமாத்மா இருக்காரு, அவங்களுக்கையும் நம்ம வந்து மரியாதை செலுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அப்ப எனக்கு தேவையான விஷயத்த நான் எடுத்துக்கொண்டு தேவையற்ற விஷயத்த விடுறதுன்றது வந்து தவறான ஒன்று அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ இதுவே பகவத்கீதையை உணர்வதற்கு சரியான முறையாகும். ஒரு நிமிஷம், ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் கொஞ்சம் சொல்லலாமா? ஒரு நிமிஷம் மாதாஜி. டைம் என்ன ஆகுது? 9:40. சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல நீங்க பகவத்கீதையில நம்ம எதையுமே 2 விதமா கூட பொருள் எடுக்கலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா மாதாஜி? அது ஒரு உதாரணம் சொல்லலாமான்னு சொல்லிட்டு எடுங்க. என்ன இப்ப பகவான் சொல்றாரு 9:27 ஸ்லோகத்துல என்னன்னு, நீ எதை செஞ்சாலுமே எதை நீ செய்தாலுமே அது எனக்கு அர்ப்பணம் பண்ணு, எதை உண்ணினும் எதை செய்யணும், எந்த தவத்தை செஞ்சாலும் எனக்காக கொடுன்றாரு. நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம்னா, பகவான் தான் இப்படி சொல்றாரே, நான் வெங்காயம் பூண்டு சாப்பிடுறேன் அததான் வைப்பேன் அப்படின்னு எடுக்கலாம். அது தவறான அர்த்தம். ஆனா எதை எப்படி செய்யணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், அனுகூலியான கிருஷ்ணானு அவருக்கு அனுகூலமான முறையில செய்யணும், இப்படிதான் எடுக்கணும். எடுக்கிறத நல்ல விதமா இப்படி எடுக்கிறது தான். அப்படி தவறா கூட எடுக்கலாம், அது தவறான முடிவு. சரிங்களா ஹரே மாதாஜி? கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, நீங்க சொன்னது கரெக்ட். சோ இங்க வந்து பகவான் அததான் சொல்றாரு, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ, எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. நம்ம பாக்குறோம், நாம மனிதருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு தர்மம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, பஞ்சராத்திர விதிமுறைகளை ஃபாலோ பண்றது. ஆனா எப்ப நம்ம கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டோமோ அப்ப வேற எந்த தர்மத்தையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. உனக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு, அதை விடுத்து நீ முழுமையாக என்னிடம் சரணடைந்து பக்தி தொண்டு பண்ணுன்றார் பகவான். இந்த உபதேசத்தில் ஒருவன் முழு நம்பிக்கை கொள்ளும் போது அந்த உறுதியான நம்பிக்கையே ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக விளக்குகின்றது. நாம கிருஷ்ண பக்திக்கு வருவதற்கு முன்னாடி என்னென்னவோ வேறு விதமான வழிபாடுகள்லாம் வச்சிருப்போம். ஆனா கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா ஞானம் முழுமையாக இதுல கிடைக்குது இல்லையா, அப்ப நம்ம என்ன பண்றோம், அதை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்றோம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா என்னோட இதுல நான் சொல்றேன். ஒண்ணு வந்து எல்லா சுவாமிகளும் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தோம்.
ஆனா கிருஷ்ண பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு பண்ணுவது மத்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடுது. இப்ப வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, அவர் கூடவே மத்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸும் இருக்காங்க அப்படின்னா, அவரை விடுத்துட்டு நாம வந்து மத்தவங்களுக்கு மத்த மினிஸ்டர்ஸ்க்கு மட்டும் நம்ம மரியாதை கொடுத்தா, அது அவங்களுக்கு சங்கோஜமாக இருக்கிறது மட்டுமல்லாம, ஆஹ் அவங்க பிரைம் மினிஸ்டரையும் வந்து நம்ம வந்து ஒரு துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? சோ அது மனுஷங்களா இருக்க நமக்கே இப்படின்னாக்கா பகவானுக்கு இப்படி. இப்போ பகவானை நம்ம வந்து ஆராதனை பண்ணும்போது மற்ற தேவர்களும் கூட ஆஹ் அதுல வந்து மகிழ்விக்கப்படுகின்றார்கள். அவங்களுக்கு தெரியும் அதுதான் சரியான இது அப்படின்ட்டு. ஏன்னா அவருக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டானது ஒன்று மட்டுமே போதும். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ. உனக்குன்னு ஒரு தர்மம் வச்சிருப்பியா, அது எல்லாத்தையும் விடுத்து என்னிடம் மட்டுமே சரணாகதி பண்ணு. நம்ம பக்தி செய்ய செய்ய ஆட்டோமேட்டிக்கா அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். நம்ம நீங்க எத்தனை பேர் இருக்கோம், 20 பேர் இருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா? 23 பேர் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து கிருஷ்ண பக்திக்கு வருவதற்கு முன்னாடி வேற வேற விதமான நிலைகள்ல வேற வேற விதமான பிரார்த்தனைகளை பண்ணிட்டு வேற நிலைகள்ல இருந்திருப்போம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் நமக்கு அந்த உண்மையான ஞானம் கிடைக்க பெற்றமையினால நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய இதை வந்து மாற்றிக் கொள்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாத்திட்டு நம்ம என்ன பண்றோம், சரியான வழியில போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாடனத்தினால் ஒருவன் முழுவதுமாக ஈடுபடும் போது படிப்படியாக அவன் தனது ஸ்வரூப நிலையை உணர்கின்றான். என்ன அந்த ஸ்வரூப நிலை? தாசானு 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 தாசன். நம் பகவானுக்கு அடியவனுக்கும் அடியவனுக்கும் அடியவன் அப்படின்ற அந்த உணர்வு இல்லையா? ஒரு சின்ன சின்ன இது மட்டும் ஒன்னு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கிளாஸ் இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி லைவ் வரும். அது நம்ம வந்து லைவ் ஆன்லைன்ல போடணும். அது கிட்டத்தட்ட 1 இயர் 1.5 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி லெவல் 1 கிளாஸ் வரும்போது பாத்தீங்கன்னா, ஆஹ் அதுல வந்து நான் டைப் பண்ணும்போது என்னோட ஃபுல் பேரு என்ன சொல்றது, பி வடிவுக்கரசி ராமநாதன் அப்படின்னு ஒரு ஃபுல் பேர் தீட்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல வந்து ஒரு இது நம்ம எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு கர்வம் இருந்துச்சு. ஆனா பக்தியில முன்னேற முன்னேற நமக்கு வந்து சாஸ்திரங்களை படிக்க படிக்க இப்ப வந்து தமிழ் அடல்ட் 53 பேட்சா ஒரு 56 பேட்சா எத்தனை மணி அதுக்கு மேல நமக்கு எழுத தோணவே இல்லை. நான் வந்து ஜஸ்ட் சொல்றேன் நம்மளோட அந்த சேஞ்சஸ் என்னன்னு. ஏன்னா நம்மளோட அந்த நிலை என்ன, நம்ம நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்து இன்விசிபிள் அப்படின்றது நமக்கு புரியுது. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து நான் அந்த அந்த டிஃபரன்ஸ் எடுத்து பார்க்கும்போது அப்ப யோசிக்கிறேன் எவ்வளவு ஒரு மாற்றம் நமக்கு இருக்கு அப்படின்றத பத்தி. சோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான புரிதலும் ஒரு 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 அனுபவமும் இருக்கும் கண்டிப்பா இல்லையா? சோ இங்க நம்ம எப்ப கிருஷ்ண பக்தியில வந்து நம்ம முன்னேறுகின்றோமோ அப்ப வந்து இந்த பௌதிகமான விஷயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ ஒருவன் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்பிக்கையோட உச்சரிக்கல அப்படின்னாக்கா பகவான் தன்னை வெளிப்படுத்த மாட்டார். நம்ம வந்து நம்பிக்கையோட பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யணும். எப்ப நம்ம சொல்றோமோ அந்த இடத்துல உடனே பகவான் பிரகடனம் ஆறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை நம்பவும் செய்யணும். சேவோன்முகே ஹி ஜிஹ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யத. பக்தி ரசாமிரத சிந்துல சொல்லப்பட்டிருக்கு 1.2.234. அடுத்து நம்ம அதை தான் படிக்க போறோம். சோ முழுமுதற் கடவுளை செயற்கையான முறைகளால் நாம் உணர்ந்து விட முயலாது. நம்ம ஒரு ஆர்டிபிஷியலா நம்ம வந்து உணர்ந்து விட முடியாது பகவான. அந்த உண்மையான தூய பக்தி இருந்தாதான் வந்து அதை உணர முடியும். எப்படி நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம், தாய்மை அது இதுன்னு. ஆனா உண்மையாலுமே அவங்க டெலிவரி பண்ணும்போது அந்த அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ளார நடக்கக்கூடிய அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் இது நிதர்சனம் உண்மை. அப்ப அந்த தாய்மைன்ற உணர்வு அவங்களுக்கு வந்து அது புரியும். அது இயல்பாகவே வரும். நமக்கே இப்படி இருக்கு அப்படின்னாக்கா நாமெல்லாம் பகவான் பரமபிதா, அவரே வந்து புருஷர், நாமெல்லாம் வந்து அனுபவிக்கப்படுபவர்கள். அப்ப அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குணம் வந்து எவ்வளவு ஒரு உயர்ந்த இதா இருக்கும். அப்ப அவருடைய நாமத்தை நம்ம உச்சாரணம் பண்ணும்போது நம்ம அவருடைய நாமம் அவருடைய ரூபம் நம்ம கண்ணால அவரை இப்ப நினைக்கிறோம். இப்ப வந்து நம்மளுடைய டெம்பிள் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர், அவரை நினைச்ச உடனே அந்த ரூபம் நமக்கு வருது இல்லையா? இல்ல நீங்க எங்க மங்களார்த்தி அட்டன் பண்றீங்களோ இன்னைக்கு காலையில நான் பகவானை இந்த ரூபத்துல பார்த்தேன், இந்த ட்ரெஸ்ல பார்த்தேன்னு நினைக்கிறீங்க. அப்போ அவருடைய நாமம் அவருடைய ரூபம் அவருடைய குணம் லீலைகள் கதை கேட்கறது எல்லாத்துக்கும் வந்து எந்த ஒரு வேறுபாடுமே இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ பகவான் அவ்வளவு ஒரு பக்த வச்சுள்ளேன். அவர் வந்து அவ்வளவு ஒரு சிம்பிளிஃபைடானவர். ரொம்ப சிம்பிள். நம்ம நினைச்ச உடனே அவர் வந்து நமக்கு வந்து இது பண்றார். சோ அங்க வந்து ஆஹ்
வந்து பாத்தீங்கன்னா புரோபாதர் முதல் ஸ்கந்தம் 18வது அத்தியாயம் படிக்கும்போது அதுல வந்து புரோபாதர் சொல்லியிருக்கார். இந்த இந்த கலியுகம் வந்து விடுதலை பெறணும், இல்ல கலியுகம் வந்து நன்மை அடையணும்னா ஒரே வழி என்ன அப்படின்னாக்கா, எல்லா இடத்துலயும் நம்ம அந்த பௌதீக முன்னேற்றம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், எங்கேயும் பகவானுடைய கதைகளை வந்து எல்லாருக்கும் சொல்லணும். ஹரிகதா எல்லா இடத்துலயும் பகவானுடைய கதைகளை சொல்லணும். நாம ரூப குண லீலைகள். நம்ம மீண்டும் மீண்டும் அதை கேட்கறதுனால இந்த பௌதீகம் சார்ந்த பௌதீகமான சார்ந்த விஷயத்துல என்ன இருக்கு? நம்ம ஒரு படிக்கிறோம். உடனே படிச்சு முடிச்சுட்டு அதுலயும் நல்லா ஹை ஸ்கோர் எடுக்கணும். அது பின்னாடி ஓடுறோம். ரொம்ப நேரோ டவுன் ஆகுது நம்மளோட தாட்ஸ். அத முடிச்ச உடனே அப்போ சுத்தி இருக்க சொந்தங்கள் எல்லாம் இல்லாம படிக்கிறதுல ஃபோக்கஸ்டு. படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு போனோம். வேலைக்கு போனோம்னா அங்க 4, 5 பேருகிட்ட அஹ் அந்த புல்லிங் எல்லாத்தையும் தாண்டி மேல வர்றது. இல்ல நானும் சில சமயத்துல அந்த மாதிரியான செயல்களை செய்ய வேண்டியதா இருக்கு. நம்ம ஒருத்தவங்க மேல வரணும்னா இன்னொருத்தவங்க தள்ளி விட்டா தானே அதுல வர மாதிரி இருக்க மாதிரி இருக்கு. நம்ம சரியான வழியில போனாலும் கூட நம்மள நம்ம அவங்கள மாதிரியே நம்ம செய்யலைன்னா நம்ம எக்ஸிஸ்டே ஆக முடிய மாட்டேங்குது. சோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து பகவானே கதி அப்படின்னுட்டு நம்ம எப்பவும் அவரோட ஸ்மரணத்திலேயே இருந்தோம் அப்படின்னா அங்க பகவான் சாக்ஷாத் நமக்கு வந்து எல்லா விதத்திலையும் உதவுகின்றார் அப்படின்றத பார்க்கணும். சோ பௌதிகமான விஷயத்தையும் ஆன்மீகமாக மாற்ற முடியும். எப்ப எனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணி அவரோட கருணையால எனக்கு கிடைச்சிருக்கு. அதை நம்ம பண்ணணும்னு நினைக்கும் போது அங்க எந்த ஒரு ஹேர்டில்ஸ் இருந்தாலும் அவர் நமக்கு வந்து ரிசால்வ் பண்ணி கொடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. சோ அந்த நம்ம பக்தியில முன்னேறும் போது என்ன நடந்தாலும் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா பகவான் இதை நமக்கு கொடுக்கிறார். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜர் உத்தரையோட கர்ப்பப்பையில இருக்கும்போது பிரம்மாஸ்திரம் வந்து வருது. அத வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, அதை நிஷ்பலப்படுத்திடுறாரு. அதை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுறாரு. அப்படி கர்ப்பப்பைக்குள்ளார போய் அந்த அங்குட் இந்த கட்டை விரல சைஸ்ல தான் இருக்கானா பகவான். கர்ப்பப்பைக்குள்ள போய் பரீட்சித் மகாராஜரை சுத்தி சுத்தி பாதுகாக்கிறாராம் அந்த பிரம்மாஸ்திரத்தோட வெப்பத்துல இருந்து. அப்படி பாதுகாத்த பகவான் இப்ப பரீட்சித் மகாராஜர் ஒரு ஸ்ருங்கி நம்ம இந்த சமிக்ஷ முனிவருடைய மகன் 5 வயது சிறுவன் அவர் அந்த கௌசிக நதியோட தண்ணியை எடுத்து ஒரு சாபத்தை கொடுக்கிறார். அந்த சாபத்தோட பலனார அவருக்கு வந்து 7 நாள்ல வந்து அந்த இறந்து போன அந்த பாம்பு வந்து உயிர்ப்பித்து வந்து தக்ஷன் மூலமாக அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மரணம். அப்ப இதை எப்படி வந்து கனெக்ட் பண்றது? கர்ப்பப்பைக்குள்ள அங்குட்டு அந்த கட்டை விரல் சைஸ்ல இருக்க அவர் காப்பாத்தின பகவான் இப்போ ஒரு பிராமணனுடைய ஒரு சாபத்தின் மூலமாக ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா அங்க வந்து ஆசிலேட்டே ஆகல நம்மளுடைய பரீட்சித் மகாராஜர் அதை எடுத்து சஞ்சலப்படவே இல்லை. அப்ப என்ன காப்பாத்தினார் இல்லையா பகவான். இப்ப இது நடக்குதுன்னா அதுவும் அவருடைய கருணை. அதனால இதுவும் வந்து பகவானுடைய கருணை, நாராயணரோட கருணை அப்படின்னு நினைச்சுக்கிறார். ஏன்னா அவர் இருக்கிற வரைக்கும் கலி உள்ள வர முடியல. கலியுகம் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? அப்ப பரீட்சித் மகாராஜர் இங்க இருந்து போனாதான் கலியுகம் வரும். சோ எல்லாத்துக்குமே கால்குலேட்டட் பண்ணி வச்சிருக்காரு பகவான். அவரே காலம் இல்லையா? நானே காலமாக இருக்கேன்னு சொல்றார். இறந்த நடக்கின்ற நடக்க போகின்ற அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் காரணம்னு சொல்றார் பகவான். அப்போ பரீட்சித் மகாராஜர் இருக்க வரைக்கும் கலியுகம் ஸ்டார்ட் ஆகாது. அப்ப அவர் போனாதான், அப்ப அவர் போகணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி லீலைகள் நடக்கணும். அப்ப பரீட்சித் மகாராஜர் இந்த உயர்ந்த பக்தர்களுடைய நிலை அவருக்கு தெரிஞ்ச உடனே என்னாச்சு, ஆஹா என்ன வந்து பகவான் இது பண்ணலையே இல்ல காப்பாத்துங்க அப்படின்னு அவர் கத்தவே இல்லை. எந்த ஒரு இதுலயும் அவங்க கவலைப்படல. அப்ப காப்பாத்தினார் அப்படின்னா இப்ப இது நடந்ததுன்னா அதுவும் கருணை இதுவும் கருணை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், ரொம்ப பவ்யமாக அந்த சாபத்தை ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த இந்த மாதிரியான கதைகளை ஸ்ரீமத் பாகவதம் என்பது பக்தர்களுடைய கதைகள். பக்தர்களுடைய கதைகளும் பகவானுடைய கதையும் வந்து சமமான ஒன்று. அதுல அவர் ரொம்ப சந்தோஷப்படுறார். தன்னை புகழ்வதை காட்டிலும் தன்னுடைய பக்தனுக்கு சேவை செய்யும் போது தன்னுடைய பக்தனை புகழும் போது அவரை வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு உயர்ந்த நிலையில பேசும்போது பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு பகவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இங்க வந்து பகவான நம்பிக்கை இல்லாம யார் உச்சாடனம் செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து அவர் தன்னை வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடிகின்றது. அதனால அவரை செயற்கையான முறைகள்ல நாம உணர்ந்து விட முடியாது. பகவானோட சேவையில் உண்மையாக ஈடுபட வேண்டும். நமக்கு என்ன கிடைச்சாலும் அதை வந்து இது பகவான் கொடுக்கிறார். அந்த ஸ்ரத்தான்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. நமக்கு என்ன சேவை வந்தாலும் காரணம் இல்லாம வராது இல்லையா? சோ பகவான் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உடனே அதை சட்டுன்னு புடிச்சிடணும். புடிச்சிட்டு அதுல வந்து நம்ம கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதை
பக்தியில அவருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இத்தகைய சேவை நாவிலிருந்து தொடங்குகின்றது. ஹரி ஹரி போல். சோ பகவானுடைய சேவை எங்கிருந்து தொடங்குது? நாவிலிருந்து தொடங்குகின்றது. சேவான் முகேஹி ஜிஹ்வா தௌ. இதன் பொருள் யாதெனில் நாம எப்பொழுதும் நாவை பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பதிலும் கிருஷ்ண பிரசாதத்தை ஏற்பதிலும் உபயோகிக்க வேண்டும். இந்த நாக்கு சரியாயிடுது அப்படின்னா உடலோட எல்லா இதுவும் அச்சும் சரியாயிடும். வயிறு சரியாயிடும். வயிறு சரியாயிருந்தா பால் உறுப்பு சரியாயிடும். எல்லாம் சரியாயிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நாவினை 2 செயல்களை தவிர்த்து வேற எதுலயும் ஈடுபடுத்தக் கூடாது. அது என்னது? அந்த பிரஜல்பா, மத்தவங்கள பத்தி பேசுறது, மத்த விஷயங்களை பத்தி அசை போடுறது, அந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. பிரசாதத்தை தவிர்த்து மத்ததை சாப்பிடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. சோ அந்த நாவை நம்ம சரியான விதத்துல உபயோகப்படுத்தணும். இந்த முறையானது நம்பிக்கையுடன் கடைபிடிக்கப்படும் பொழுது பரமபுருஷ பகவான் தமது பக்தனுக்கு தம்மை வெளிப்படுத்துகின்றார். எப்ப நாம பகவானுடைய அந்த பக்தி தொண்டுல ஸ்ரத்தையா இருக்குமோ அப்ப அவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். சோ இது இயற்கையான ஒன்று. செயற்கையாக பகவான் யாருக்கும் தன்னை வெளிப்படுத்துவதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நான் கிருஷ்ணரோட நித்திய சேவகன். நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்ன? இந்த பௌதிகமான விஷயத்துல நமக்கு என்ன கிடைக்குது? ஒண்ணுமே கிடையாது. வெங்காயத்தை விட ஒண்ணும் கிடையாது. அதுல ஒண்ணுமே கிடையாது. உரிக்க அதுல ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அது போல பௌதிகமான விஷயத்துல நம்ம நினைப்போம், நல்லா படிச்சாச்சு, அவ்வளவுதான் என்னோட வாழ்க்கையோட லட்சியத்தை அடைஞ்சது. அதுக்கப்புறம் வேலைக்கு போனோம், வேலைக்கு போயாச்சு, வீடு வாங்கணும், வீடு வாங்கியாச்சு, நல்ல ஃபேமிலி ஆயிடுத்து, திருப்பி ஃபேமிலியோட இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் உழைக்கணும், ஓடணும். கடைசியில நமக்கு முடியாத சமயத்துல பாத்தீங்கன்னா யாருமே கூட இருக்க மாட்டாங்க. சரி, நான் நிறைய செல்வம் வச்சிருக்கேனே, கொஞ்சம் எல்லாம் என்னோட குடும்பத்துக்காக தானே இது பண்ணேன். என்னுடைய கணவனோ மனைவியோ என்னுடைய மரணத்தை கொஞ்சம் தள்ளி போடுவாங்களான்னா யாராவது வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க. என்னுடைய மக்கள் வருவாங்களா? அவங்களுக்காக தானே ஓடி ஓடி உழைச்சேன், வருவாங்களா? வரமாட்டாங்க. நம்மளுடைய மரணத்தை நாம தான் எதிர்நோக்க போகின்றோம். அப்ப நம்மளுடைய பாவ புண்ணிய கர்மங்கள் நம்ம கூடயே தான் இருக்கு. சோ நம்ம அதுல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம அதுக்காக சம்பாதிக்க கூடாதோ இல்ல ஃபேமிலியை பார்க்க கூடாதோன்னு இல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. நம்மளுடைய வருமானத்துல 50% பாத்தீங்கன்னா பக்தி தொண்டுல ஈடுபடுத்துங்க. அது பகவானுக்கு செய்யறதாக இருக்கலாம், பக்தர்களுக்கு செய்யறதாக இருக்கலாம். நீங்க இப்ப கோயிலுக்கு போறீங்க, அதுக்காக நீங்க பெட்ரோல் செலவு பண்றீங்க, பெட்ரோலுக்கு ஒரு காசு போடுறீங்க, அதுவும் கூட பகவானுக்கு சேவை பண்றதுல ஒரு கைங்கரியம். அதே இதுல நீங்க சினிமாக்கோ இல்ல வேற ஒரு என்டர்டெயின்மெண்ட் போயிருக்கலாமே. ஆனா அதை என்ன பண்றீங்க? அதை செலவு பண்ணி நான் பகவானை பார்க்க போகணும்னு அந்த உத்வேகம் இருக்கு இல்லையா? சோ அதனால அதுவும் பக்தி தொண்டுல அந்த 50%ல வருது. அடுத்த 25% உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அதுல செலவு பண்றது. இன்னொரு 25% நமக்கான ஒன்று. யாரும் நம்ம கூட வரப்போறது இல்ல. மரணத்தை நாம தனியா தான் நோக்க போகின்றோம். அஜாமிலனோட கதை நமக்கு தெரியும். அப்ப நம்மள உடம்புல சக்தி இருக்கும் போதே எவ்வளவு முடியுமோ, இந்த உடல் எதற்காக கொடுக்கப்பட்டது? நம்மளுடைய பாவ கர்மங்கள்லாம் தொலையட்டும் இதோ ஜென்மத்திலேயே. அப்ப நம்ம பக்தி மார்க்கத்தை கட்டியமா புடிச்சிட்டு எவ்வளவு ரொம்ப எளிமையா கொடுத்திருக்காரு பிரபுபாதர். எல்லா இடத்துலயும் நாமகட்டா, பெரிய டெம்பிள் இல்லைனாலும் நாமகட்டா இருக்கும். சோ வாரத்துக்கு ஒரு முறை நம்ம டெம்பிள் போகணும், பகவானுடைய தரிசனம் எடுக்கணும். என்னால போக முடியல, உடல் ஒத்து வரல, மனசுல ஆசை இருக்கு. ஓகே, வீட்ல இருந்து ஆன்லைன்லயே பாருங்க. நம்மளோட டெம்பிள்ல காலையில 4:30 மணில இருந்து எல்லாமே ஆன்லைன்லயே பண்றாங்க. சோ அந்த இதுல ஜாயின் பண்ணிக்கிறது. எனக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கு, பைசா காசு இருக்கு அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறது. என்னால கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட இருக்கிறத கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பக்திக்காக நான் காசு இதுக்காக எல்லாம் நான் சொல்லல. அது நான் உண்மையாலுமே நம்ம பிராக்டிக்கலா அனுபவிச்சதுனால சொல்றது. நம்ம கிட்ட ஒரு குறிப்பிட்ட நம்மளோட சம்பளத்துல ஒரு குறிப்பிட்ட இதை பக்திக்காக நீங்க எடுத்து வச்சிருங்க தனியா. அதை நீங்க செலவு பண்ணுங்க. அந்த எதை நீங்க எவ்வளவு செலவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட டபுள் மடங்கா உங்களுக்கு காசு வந்துட்டே இருக்கும். அதை கண்டிப்பா அவர் அமைச்சு கொடுப்பாரு. நீங்க வேணா பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. சோ நான் இன்னைக்கு இதுக்காக பண்ணணும், பிராமண சேவை இருக்கு, டெம்பிள்ல 5 பேருக்கு ஏகாதசி எப்ப பிரசாதம் வழங்குறதுக்கு நம்ம பண்றோம், இல்ல நித்திய சேவையில ஏதோ கான்ட்ரிபியூட் பண்றோம், பகவானுக்கு மாலை எடுத்துட்டு போறோம், நான் எவ்வளவு கொடுக்கறனோ அதை விட டபுள் மடங்கா நமக்கு வரும். சோ அது இதுக்கு ஆமா, அது உண்மையாலுமே இப்ப ஃபீல் பண்றேன். நாங்க என்ன சொல்றது, எவ்ரி மொமெண்ட் ஐ ஹவ் ஃபெல்ட் இட். ஐ ஆல்சோ பிரபு. நான் யோசிப்பேன், இன்னைக்குதான் நம்ம இது பண்றோம். அதாவது
எப்ப காசு இல்லாத சமயத்துல கூட எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஒரு 500 ரூபாய் மாசத்துக்கு நான் எடுத்து வச்சிடணும்னு சொல்லிட்டு இல்லாத சமயத்துல நான் ட்ரை பண்ணப்ப கூட அதை நான் எடுத்து வச்சுட்டேன்னா அதை விட டபுள் மடங்கு நமக்கு வந்துரும். அதே மாதிரி இப்ப அதை நான் பண்ணணும்னு மனசால நினைச்சிட்டு இருந்தா அது சஸ்டெயின் பண்ணிட்டே போகும். அதுக்கு ஏதாவது ஒரு வழி அவர் பண்ணி நமக்கு அது வந்துட்டே இருக்கும். அது வந்து நம்மளோட பட்ஜெட்ல இருக்க துண்டா இருக்கும் அது. சோ அது எப்படி நடக்குதுன்னு தெரியாது, ஆனா நடக்கும். சோ அவர் மேல அந்த நம்பிக்கையோட நம்ம இது தவறா நீங்க வந்து ஒரு இது உடனே இந்த யூஸ்வலா நான் ஸ்டார்டிங்ல அப்படிதான் நினைப்பேன். என்னடா அது பக்தி பக்தின்னு சொல்றாங்க, வந்தா வந்து காசு காசுன்னு கேக்குறாங்களே அப்படின்ட்டு. ஆனா அது அப்படி கிடையாது. நம்ம அந்த சாஸ்திரம் படிக்கும் போதுதான் அந்த இது பெற ஞானம் கிடைக்குது. தானம், தவம், அதுக்கப்புறம் வந்து 3 விஷயங்கள் இருக்கு. அந்த 3 விஷயங்கள் வந்து யாருமே யக்ஞம். அந்த 3 விஷயங்களை எந்த வர்ணம் எந்த ஆசிரமத்துல இருக்கவங்களும் வந்து விடவே கூடாது. சோ நம்மளால முடிஞ்சதை தானம்னா உடனே ஓகே, பஸ்ல போகும்போது வழியில ரோட்ல எல்லாம் காசு கேக்குறாங்க நம்ம கொடுக்கறது, அது பேர் இல்ல தானம். நம்ம கொடுக்கிற தானம் சரியான இடத்துல சரியான மக்களுக்கு சரியான விதத்தை உபயோகப்படுத்தப்படணும். இப்ப அந்த வந்து இது வண்டியில போகும்போது அந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் இருக்காங்களே, அவங்க கேக்குறாங்க. சரி நம்ம ஒரு 10 ரூபாவோ ஒரு 50 ரூபாவோ கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை உபயோகப்படுத்தி திருப்பி ஏதாவது மதுபானம் இது பண்ணி அதால ஏதாவது ஒரு எஃபெக்ட் வந்ததுன்னா அது அதோட பாவம் எல்லா இடத்துக்கும் போகும். இது மூலம் யாரு காசு கொடுத்தாங்க அவங்களுக்கு போகும். அப்ப அவங்களுக்கு நம்ம அங்க என்ன பண்றதுன்னா, எப்பவுமே கையில வந்து கிருஷ்ண பிரசாதம் வச்சுக்கலாம், ஒரு பழம் வச்சுக்கலாம், இல்ல பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண ஏதாவது ஒண்ணு கையில வச்சு அதை நம்ம வந்து கொடுக்கலாம். அவங்கள ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்ல சொல்லிட்டு அதை வந்து கொடுக்கலாம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பக்தியை வந்து இது பண்ணணுமே தவிர்த்து, சோ நம்ம கொடுக்கக்கூடிய தானம் டெம்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ரன் பண்றதுக்கே நமக்கு வந்து எவ்வளவு ஒரு பட்ஜெட் போட்டு எவ்வளவு இது பண்ண வேண்டியதா இருக்கு. இத்தனை பேருக்கு வந்து நம்ம ஒரு டெம்பிள் சர்வீஸ்னா சும்மா இல்ல, பகவானுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணணும். அதுல இருக்கவங்களுக்கு வந்து நம்ம பிரசாதம் ரெடி பண்ணணும். எத்தனை பேர் சர்வீஸ் பண்றாங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்சது பண்ணணும். நம்ம ஒரு லிங்க் எடுக்கிறதுக்கு, ஜூம் லிங்க் எடுக்கிறதுக்கு மாசத்துக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டியதா இருக்கு. 13 லாங்குவேஜ், 12 to 13 லாங்குவேஜ்ல நம்ம கிளாஸ் ரன் பண்றோம். அத்தனையும் ஃப்ரீ சர்வீஸ் பண்றோம். அப்ப நம்மளால முடிஞ்சதை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆர்வம் வந்து நமக்கு வரணும் இல்லையா? சோ நான் ஸ்டார்டிங்ல அப்படிதான் நினைப்பேன். என்ன இது, ஒரு தடவை நான் போய் ஃபர்ஸ்ட் கிளாஸ் போகும்போது அவர் வந்து சொல்றாரு. அவர் ரொம்ப இப்ப எனக்கு வந்து அதெல்லாம் புரியுது. ஆனா அப்ப வந்து பார்த்தா யோசிப்பேன், என்னடா இது எப்ப பார்த்தாலும் காசு காசுன்றாங்களேன்னு. அப்புறம் அதை உணரதான் நமக்கு புரியுது. இது எங்க இருந்து வந்தது? அவர் தான் கொடுக்கிறார். அவர் கொடுத்தது அவர்கிட்ட திருப்பி கொடுக்கறது கூட எனக்கு வந்து மனசு வர மாட்டேங்குது இல்லையா? சோ நம்ம வந்து அதை ரொம்ப எவ்வளவு தூரம் அடக்கி வச்சு எனக்காக உபயோகப்படுத்தணும்னா, நான் உடனே ஒரு நோய்க்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ ஒரு ஹோட்டல் போனா கூட நம்ம வந்து குறைஞ்சது 500 ரூபாய்ல இருந்து 1000 ரூபாய் செலவு பண்றோம். அதே நம்ம பக்தி மார்க்கத்துல குடுக்கணும்னா நம்ம இவ்வளவு யோசிக்கிறோம். குடுக்கணுமா, அதா இதா, நம்மளோட பட்ஜெட் இதாகுதே அப்படி இப்படின்னு. அது அல்ல அப்படி இல்லையா? சோ அதனாலதான் பகவான் என்ன பண்றாரு, பக்தர்களோட சங்கத்தை கொடுத்து இந்த சாஸ்திரங்களை படிக்க சொல்றதன் மூலமாக நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அவர் நம்ம மேல உண்மையான அன்பு வச்சு நம்மளும் அவர்கிட்ட ஸ்ரத்தையா உண்மையோட அன்போட இருந்தோம்னா எது ஞானம் அப்படின்றத வந்து விளக்கிடுறார். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்றது வந்து நமக்கு புரியுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க முழுமுதற் கடவுளை வந்து செயற்கையாக நம்ம உணர முடியாது. அவர் வந்து அந்த ஒரு உண்மையான அன்பு இருந்தாலொழிய அவர் தன்னை வந்து வெளிப்படுத்த மாட்டார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் டைம் வந்து மாயாப்பூர் போயிருந்தப்ப ஜெகநாத் பாபாஜியோட அந்த டெம்பிள் போயிருந்தோம். சோ அங்க வந்து அவருடைய அந்த கதைகள்லாம் அது பண்ணும்போது அங்க சொல்றாரு, ஒரு பெரிய செல்வந்தராகவே இருந்தாலும் கூட அவங்களே கொடுக்கணும், வந்து காசு எதுனா கொடுத்தா கூட அவர் வந்து அதை வாங்கிக்க மாட்டாராம். அந்த ஒரு ஏழையாக இருக்காரு, பிக்ஷை எடுத்து வாங்குறாரு, பிழைக்கிறாரு அப்படின்னா கூட அவங்க கிட்ட இருந்து ஒரே ஒரு ரூபாய் நீ வந்து பிக்ஷை போடு அப்படின்னு வரோம். டெம்பிள் சர்வீஸ் பண்றதுக்கு உன்னோட உழைப்புல இருந்து ஒரு ரூபாய் கொடு அப்படின்னு. ஏன்னா அவங்க கிட்ட உண்மையான அந்த அன்பு இருக்கு, பகவானுக்கு பண்ணணும்ன்ற அன்பு இருக்கு. ஆனா என்கிட்ட காசு இல்ல. ஆனா ஒருத்தவங்க கிட்ட வந்து நிறைய காசு இருக்கு, நான் வந்து பகவானுக்கு பண்றேன், நான் வந்து அந்த அந்த அகங்காரம் இருக்கு. சோ அவங்க கிட்ட இருந்து ஒரு ரூபாய் கூட அவர் வாங்க மாட்டாராம். அதே சமயத்துல கஷ்டப்படுறவங்க கிட்ட இருந்து அவங்களோட கஷ்டங்களை குறைக்கிறதுக்காக, அந்த பௌதிகம் சார்ந்த விஷயங்களை குறைக்கிறதுக்காக அவங்களுடைய உழைப்புல இருந்து ஒரு ரூபாய் கொடுத்தா போதும்னு சொல்லி வாங்கி அவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயும் ஒரே ஒருத்தவங்க மட்டும் ஸ்பான்சர் பண்றது கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்களால முடிஞ்சதை வந்து கொடுக்கணும். அப்ப வந்து நம்ம அந்த சாஸ்திரம் சொல்றோம் இல்லையா, தானம், தவம் மற்றும் யஜ்ஞம், அது 3த்தையும் எல்லாரும் பண்ணணும்ன்றதுக்காக சைத்தன்ய மகாபிரபு இந்த மாதிரி இது பண்ணி வச்சிருக்காரு, வழக்கப்படுத்தி வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம அங்க பார்க்க முடிஞ்சது. அதனால நாவு ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்பிக்கையோடு கடைபிடிக்கும் போது பகவான் தன்னுடைய பக்தனுக்கு வெளிப்படுத்துகின்றார்.
கிருஷ்ணரோட சேவகன்றதை நம்ம உணரணும். வாழ்க்கையோட நோக்கமே என்ன அப்படின்னா, என்னுடைய உண்மையான நிலை என்ன? நான் பகவானுடைய ஒரு சேவகன். நான் ஒண்ணுமே கிடையாது. அற்பம் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, நான் புல்லை விட தாழ்ந்தவன்றாரு. சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவானுடைய அவதாரம். அவரே என்ன சொல்றாரு, நான் புல்லை விட தாழ்ந்தவன் அப்படிங்கிறார். அப்ப நம்ம எல்லாம் என்ன மாத்திரம்ன்றத நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். சோ நான் யாருன்றதை உணர்ந்து பகவானை எப்படி திருப்திப்படுத்துறதுன்றதுல மட்டுமே என்னுடைய வாழ்க்கையை செலவு பண்றதுதான் என்னுடைய வாழ்வின் நோக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்ப நாம அதை உணர்கின்றோமோ கிருஷ்ணருடைய சேவை தவிர மத்த எதுலயும் எனக்கு ஆர்வம் இருக்காது. எப்ப நான் பகவானுடைய சேவகன்றதை உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பௌதிகமான விஷயங்கள்ல எல்லாம் ஆர்வம் இருக்காது. இவனை கீழே தள்ளிட்டு நான் மேல போறதா, அவனை கீழே தள்ளிட்டு மேல போறதா, இல்ல பௌதிகமான விஷயம். கொஞ்சம் நம்ம நியூஸ் பேப்பர் உண்மையாலுமே பகவான் நம்மள ஒரு நல்ல நிலையில வச்சிருக்காரு. அந்த கொஞ்சம் நியூஸ் பேப்பர் பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால, பக்தர்கள் சங்கத்துல இருக்கிறதுனால, இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓஹோ கடவுளே, அபக்தர்கள் கிருஷ்ண பக்தி இல்லாதவங்க கிட்ட நீங்க போய் பாருங்க. அவங்களுடைய கதை, அவங்களோட ஃபேமிலியோட இது, அவங்க இருக்கக்கூடிய ஏரியா, அந்த விஷயங்கள் கலியுகம் வெளியில மாதாஜி ரொம்ப இரும்பு யுகம்ன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. வெறும் 5000 வருடங்கள் தான் போயிருக்கு. இன்னும் 4,27,000 சொச்ச வருடங்கள் பாக்கி இருக்கு இன்னும். அப்ப நம்மளோட நிலைமை என்னன்னு பாருங்க. அதனால இப்பவே பக்தி மார்க்கத்தை கையில் எடுத்துட்டு அவருக்கு சரணாகதி பண்ணி அதுல முன்னேறணும்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ உத்தம அதிகாரியாக ஏற்று 6 வகையான செயல்முறைகளின்படி அவரது தொடர்பும் சங்கமும் உடனடியாக ஏற்கப்பட வேண்டும். ததாதி பிரதிகிரக்னாதி, உண்மையில் மிகவும் முன்னேறியவரான வைஷ்ணவ பக்தரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய குரு ஆச்சாரியர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குணங்கள் இருக்கு. அவங்களுடைய ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா அது பெரிய என்ன சொல்றது, அது நமக்கு ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும். தன்னிடம் உள்ள அனைத்தையும் ஆன்மீக குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருப்பதால் ஒருவனது உடைமைகள் அவருக்கு அளிக்கப்பட வேண்டும். குறிப்பாக பிரம்மச்சாரிகள் மற்றவரிடமிருந்து யாசித்து அதனை ஆன்மீக குருவிற்கு அளிக்க வேண்டும். நமக்கு தீட்சை வாங்கின முதல்ல 3 நாள் 1 வீக் அந்த மாதிரி ஒரு இதுல மாறுபடும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளவுதான் பெரிய நம்ம டபுள் டாக்டரேட்டு 1.5 லேக் சம்பளம் வாங்கினாலுமே கூட நம்ம டெம்பிள் கிட்ட அந்த தீட்சை வாங்கின அன்னைக்கு மறுநாள் இந்த அந்த 1 வீக் பாத்தீங்கன்னா பிக்ஷை எடுத்து அதுல வர சர்வீஸ், அதுல வர அந்த காசு என்ன பண்ணணும்னாக்கா நம்மளுடைய குருக்கு நம்ம சமர்ப்பிக்கணும். ஏன் அப்படின்னாக்கா, நான் அப்படின்ற அந்த கர்வம் இருக்கு இல்லையா, அந்த கர்வம் போகணும் அங்க. அது போல மத்தவங்க கிட்ட பிக்ஷை எடுக்கும்போது அவங்க கொடுக்குற அந்த தர்மம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாவ கணக்கும் சுமக்குது. அவங்களையும் நம்ம ஏதோ ஒரு வகையில கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வரும். அவங்களையும் ஆன்மீகத்துல கொண்டு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதே சமயத்துல நம்ம தானம் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம நிறையவும் கொடுக்க கூடாது. நம்மளுடைய ஃபேமிலியை காம்ப்ரமைஸ் பண்ணியும் பண்ணக்கூடாது. அதுலயும் நம்ம தெளிவா இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நானும் பக்தி பண்றேன், நானும் கான்ட்ரிபியூட் பண்றேன்னு சொல்லிட்டு வீட்டுல நமக்கு ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். பிரச்சனை வீட்டுல நம்ம சுமூகமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம தான் பக்தியில இருக்கோம். நம்மை சார்ந்தவர்களோ, கணவனோ, மனைவியோ, ஃபேமிலியில இருக்கவங்களோ இல்ல. அப்போ அவங்க புரிந்து கொள்ற வரைக்கும், அதே சமயத்துல நம்ம ஃபேமிலி ஸ்மூத்தா ரன் பண்ற வரைக்கும் அதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. என்னால முடிஞ்ச அளவுக்கு என் நிலைமை என்னையோ அந்த நிலைமையில இருந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். சோ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிரம்மச்சாரிகள் கிரகஸ்தர்கள் வேலைக்கு போறாங்க பண்றாங்க. பிரம்மச்சாரிகளோட கதை என்ன ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது சோர்ஸ் இருக்கா, பைசா வர்றதுக்கு? ஒண்ணுமே இல்லை. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, யாசித்து அதனை ஆன்மீக குருவிற்கு கொடுக்கணும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சோ இது நமக்கு டெம்பிள்லயுமே அந்த இது இருக்கு. தீட்சை வாங்கின அன்னைக்கு அதுல இருந்து 1 வீக் அந்த மாதிரி நம்ம பிக்ஷை எடுத்து அதை நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும், குருக்கு அனுப்பணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஒருவன் அப்ப குரு அதை வச்சு என்ன பண்ணுவாரு, திருப்பி இந்த டெம்பிள் சர்வீஸ் அந்த மாதிரி தான் போகணும். ஒரு குரு ஆச்சாரியர்களும் கோலோகம் போகும்போது பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த இது இருக்கும். கடைசியா அந்த வில் எழுதியிருப்பாங்க. நான் இவங்க ஹிஸ் ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ் போகும்போது அவரோட இது எழுதியிருந்தாங்க. என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வாட்ச், பிரபுபாதர் எனக்கு கொடுத்த அந்த இது, இந்த உங்களுக்கு போனோம். எனக்கு பக்தர்கள் கொடுத்த கொஞ்சம் இதுல பாத்தீங்கன்னா அந்த இதுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல தெரியும்.
அவங்க வந்து ஆஹ் என்ன என்ன சொன்னார் அவரு, ஒரு நிலம் வாங்கியிருக்காங்க விருந்தாவனத்துல, அங்க டெம்பிள் கொண்டு வரணும் அப்படின்னு நான் இது பண்றேன். மத்தபடி என்கிட்ட ஒண்ணு கூட கிடையாது, எந்த இதுவுமே எனக்குன்னு சொந்தமானது எதுவுமே இல்லை அப்படின்னு. அதெல்லாம் வாசிக்கும் போது நமக்கு அப்படியே கண்கள்ல வந்து கண்ணீர் வருது. எதுக்கு வந்து நம்ம ஆன்மீக குருவ சரணடைஞ்சு அவங்களோட வழிகாட்டுதல் மூலமா பக்தி பண்ணணும்னா, அதுல சொல்லியிருப்பாரு இதுல ஸ்ரீ கிருஷ்ண சொல்லியிருப்பாரு இல்லையா, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் அவங்க எல்லாமே வந்து சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அது போல வாழ்ந்து அதே மாதிரி மத்தவங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஒருவன் தன்னை உணராமல் உயர்ந்த பக்தர் அல்லது மகாபாகவதரை போல பாவனை செய்யக்கூடாது. நம்ம நிறைய தடவை வந்து அந்த மாதிரி நினைச்சுக்கோம். நான் நினைச்சுக்குவேன் அந்த மாதிரி பக்தியில வந்து அந்த உயர்ந்த நிலையில வந்து கண்ணீர் தழும்பும் அந்த இதெல்லாம் வரும்போது ஸ்டார்டிங்ல நினைச்சுக்கோ, இந்த மாதிரிலாம் நடக்குதே நமக்கு, நமக்கும் இந்த மாதிரி நம்மளும் உயர்ந்த நிலையே போயிட்டோமா அப்படின்னு. அது இல்லவே இல்லைன்றது நம்ம சாஸ்திரம் படிக்க படிக்கதான் தெரியுது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, எனக்கு வந்து அவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றார், நானும் அந்த பரவச நிலையை அடைஞ்சிட்டோம்னு. இல்ல, நம்ம அதோட கரையை கூட தொடல அப்படின்றது வந்து புரியுது. இதுல வந்து நம்ம நர்சிங் படிக்கும்போது 3rd இயர்ல வந்து பாத்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் நர்சிங், அந்த மென்டல் மனநிலை சார்ந்த அந்த நோய்கள்லாம் படிக்கும்போது அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் அந்த அறிகுறிகள்லாம் படிக்கும்போது தோணும், இதெல்லாம் எனக்குமே இருக்கே, அப்ப நானும் வந்து நோயாளியா அப்படின்னுட்டு. அப்ப டைரக்டா அங்க போயிட்டு பேஷண்ட்ஸ் பார்க்கும்போது தான் தெரியும், ஓகே இந்த மாதிரி பைபோலார் டிசார்டர் இருந்தது இல்ல மேனிக் பேஷண்ட்னா இவங்க இப்படிதான் இருப்பாங்க, அப்ப நான் வேற அவங்க வேற அப்படின்றது அப்பதான் தெரியுது. சோ அது போல நம்ம அந்த இதுல வரும்போது பாத்தீங்கன்னா அவர் நம்ம அந்த உணர்வெல்லாம் இருக்கு. ஓகே, சில சமயம் நம்மளே அறியாம நிறைய அழுகை வரும். அது இப்போ நம்ம நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம். அதுக்காக நம்ம வந்து கோபியர்கள் அளவுக்கு உயர்ந்த நிலையை ஆயிட்டோம், நான் வந்து தூய பக்தன் ஆயிட்டோம், இல்லவே இல்லை. நம்ம அதோட கரையை கூட பார்க்கல. நம்மளுடைய அந்த கலங்கங்கள்லாம் போகுது. ஓகே, நம்ம அந்த உணர்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து உணர்றோம். இது எப்ப நான் உயர்ந்த நிலை இருக்குன்னா அந்த நிலையை நான் எப்பவுமே நான் அழறது மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. எனக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. அதுலன்னா அது வந்து ஒரு போலியாக மாறிடும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அது எனக்கும் அவருக்கு மட்டும்தான் இருக்கணும் அந்த கனெக்ஷன். அவங்க நம்ம 2 பேருக்கு மட்டும்தான் அது தெரியணும். மத்தவங்க தெரியற அளவுக்கு நான் ஒரு விஷயம் அங்க பண்றேன் அப்படின்னாக்கா அது கபடம், பொய்யானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பாவனை. சோ இந்த மாதிரியான ஒரு நடிப்பு அவன் படிப்படியாக அந்த இதுல என்ன ஆகும்னா அவங்க வந்து சீரழிஞ்சு போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து கிருஷ்ண பக்தி பண்றோம், நான் வந்து ஒரு பெரிய சீனியர் டிவோட்டிஸ், இப்படிதான் பண்ணணும் அப்படிதான். ஆனா என்ன ஆகும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க வந்து தாழ்ந்த நிலையை அடைந்து விடுவார்கள். உண்மையான பக்தர்கள் எப்போதும் தன்னை வந்து வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. நான் வந்து ரொம்ப தாழ்ந்த நிலையில இருக்கேன் அப்படின்ற நிலையில தான் அவங்க போவாங்க, தூய பக்தர்கள். ஆனா இந்த கபடமாக சொல்லக்கூடியவங்க தான் நான் வந்து பக்தியில முன்னேறிட்டேன், நான் இதை பண்றேன் அதை பண்றேன்றவாங்க. அப்படி உண்மையான பக்தர்கள் வெளியில சொல்லவே மாட்டாங்க. சோ இங்க கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரிகளுக்கு இடையான வேறுபாட்டை அறியும் அளவிற்கு புத்தியுடையவனாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்துல வலியுறுத்துகின்றார். அதனாலதான் இந்த 3 நிலைகளை பார்த்தோம். சோ இதனால நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து பகுத்து தெரிஞ்சு கொள்ளணும். நான் என்ன நிலையில இருக்கேன்றத புரிஞ்சுக்கணும். உயர்ந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் கூட என்ன சொல்லிக்குவாங்க அப்படின்னா, நான் இன்னும் பகவான புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கனிஷ்ட நிலையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி வேதாந்தா, பக்தி வைபவ் அந்த அளவுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்க உங்களுடைய பாத துளி எனக்கு கிடைக்கணும்னு. என்ன ஒரு உயர்ந்த நிலையில இருந்துட்டு எப்படி அவங்க வந்து நானும் வந்து கனிஷ்ட அதிகாரி நிலையில தான் இருக்கேன் அப்படின்னுவாங்க. அவ்வளவு உயர்ந்த பாகவதர்களாக இருந்தாலுமே கூட உயர்ந்த நிலையில் இருக்கும் பக்தரை போன்று பாவனை செய்யக்கூடாது. வீழ்ச்சியடைந்த ஆத்மாக்களை வைஷ்ணவத்திற்கு மாற்றும் ஒருவரின் திறனை கொண்டு உத்தம அதிகாரி வைஷ்ணவரை ஆஹ் கண்டு கொள்ளலாம் என்று ஸ்ரீல பக்தி வினோத் தாக்குரர் ஒரு குறிப்பு தருகின்றார். சோ அதாவது ஒரு ஒரு நெருப்பை தொட்டனா எது தொடுதோ அதுவும் வந்து அந்த நெருப்பு பிழம்பா மாறிடுதுன்னு பாக்குறோம் இல்லையா. சோ அவர் அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த பிரச்சாரம், நம்ம பகவான் சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்றோம், ஆச்சாரியர் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்றோம் அப்படின்னா நம்ம புரோபாதர் பாருங்க, அந்த வாசமே ஆன்மீக வாசமே இல்லாதவங்களை இத்தனை பேரு இன்னைக்கு உலகம் முழுவதும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுவும் சாதாரண நிலை, அவ்வளவு ஒரு உயர்ந்த நிலை. அவங்களுடைய பக்தியை பார்த்து நம்ம வந்து என்ன நிலையில இருக்கோம், எப்ப நம்ம அவங்கள மாதிரி பக்தி பண்றது, என்ன இவங்களுக்கு இப்படி ஒரு ஒரு டிட்டர்மினேஷன்ன்றது நமக்கு தோணுது. அவ்வளவு ஒரு டெடிகேட்டடா அவங்க பண்ணுவாங்க. சோ இது எப்படி சாத்தியம்னா, பிரபுபாதர் அப்படி இருந்தார், அவரை ஃபாலோ பண்ணதுனால அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த உயர்ந்த பக்தர்களை ஃபாலோ பண்றதுனால அவங்களும் அந்த உயர்ந்த நிலையை அடைய
அடைகின்றார்கள். அந்த அளவுக்கு ஒருத்தவங்க பண்றாங்கன்னா அவங்கதான் வந்து உத்தம அதிகாரிகள் அப்படின்றது வந்து பக்தி வினோத் தாக்கூர் சொல்றாரு. எத்தனை பேரை தூய்மைப்படுத்தி அவங்கள வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு கொண்டு வந்து வைஷ்ணவரா மாத்துறாங்க அப்படின்னா அவங்க என்ன நிலையில இருக்காங்க, அவங்களே தூய பக்தர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. உத்தம அதிகாரி நிலையை அடையாமல் ஒருவர் ஆன்மீக குருவாக கூடாது. சோ அந்த உத்தம நிலையில வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஆன்மீக குருவாகணும். கனிஷ்ட நிலையில் இருக்கும் வைஷ்ணவரும் மத்திய நிலையில் இருக்கும் வைஷ்ணவரும் அதே நிலையில் உள்ளவர்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அத்தகைய சீடர்கள் அவரது குறையுள்ள வழி நடத்துதலால் வாழ்வின் இறுதி குறிக்கோளை அடைவதில் முன்னேற முடியாது. அதனால யாரு வந்து நமக்கு வந்து சீடர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? உத்தம அதிகாரிகள். சோ அதனாலதான் நம்ம சீக்ஷா குரு அப்படின்னு சொல்றோம். சீக்ஷா குரு, தீக்ஷா குரு அப்படின்னு வழிகாட்டுறது. நம்ம 5 விதமான குருக்கள் இருக்காங்க, அது இன்னொரு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சோ இங்க கனிஷ்ட அதிகாரிகளும் மத்தியம அதிகாரிகளும் கூட சீடர்களை கொண்டு வரலாம். ஆனா அவங்களோட வழிநடத்துல இருக்கக்கூடியவங்க வந்து இறுதி குறிக்கோளை அடையாம அடைய மாட்டாங்க அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒருவன் யார வந்து குருவா ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அந்த உத்தம அதிகாரி. யார் அந்த உத்தம அதிகாரி? எப்பொழுதும் பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? யாரெல்லாம் அவங்களுடைய பார்வை பெற்றதுனால அவங்களுடைய சங்கத்தின் மூலமாக தூய வைஷ்ணவர்களாக மாற்றக்கூடிய தகுதி பெற்றவர்களே வந்து உத்தம அதிகாரிகள். நம்ம முதல் ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்த்தோம், யாருக்கெல்லாம் வந்து இந்த 6 விதமான தூண்டுதல்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கோ அவங்கதான் உத்தம அதிகாரிகள். அவங்க உலகம் முழுவதும் சீடர்களை கொண்டு வரலாம். கோஸ்வாமிகள் புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை எவரொருவருக்கு இருக்கின்றதோ அவரே வந்து உத்தம அதிகாரி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रीला हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य हरि हरि बोल. हरे कृष्ण. இதோட 5வது பதம் வந்து நம்ம முடிக்கிறோம். 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதாவது கருத்துக்கள்? ஐமனாஜ். ஹரே கிருஷ்ணா, 10 ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா, மன்னிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க சங்கரன் பிரபு, சொன்ன நான் உங்களை வந்து பேரு போஸ்ட் பண்ணிட்டேன். நீங்க வந்து கொஞ்சம்